சிவனை வழிபட்டா மங்களம் கிடைக்கும், சிவனை வழிபட்டா பயப்படுறாங்க, குடும்பம் ஆடி போயிரும் நினைக்கிறாங்க. அது தவறு. சிவனை வழிபட்டாதான் முருகன்கிட்ட வர முடியும், முருகனை வழிபட்டாதான் சிவன்கிட்ட வர முடியும். இந்த ரெண்டு பேரையும் விட்டோம்னு சொன்னா நீங்க வேற எங்கேயும் போக முடியாது, போக முடியாது. மற்றவன் காலில் விழுவதை விட சுவாமிக்கு 6 முகம் 12 கரம். அப்ப 6 முகமாக இருந்தா அவனுக்கு 12 காலில் இருக்கணும். இப்ப சுவாமிக்கு 12 கரம் வைத்தார், 12 விழி வைத்தார், 12 செவி வைத்தார், 12 கால்கள் தானே இருக்கணும். ஆனா 2 கால் தான். ஏன்னா நமக்கு 2 கைதான் இருக்கிறது. 12 கால் இருந்தா எந்த காலை பிடிக்கிறது? இந்த காலை பிடிக்கிறதா அந்த காலை பிடிக்கிறதான்னு பார்த்தா உனக்கு 2 கை இருக்கு, எனக்கு 2 கால் போதும், இதை மட்டும் பிடித்து விடு. அவர் சொன்னாரே, சூலாயுதம் பிடித்து யமதூதர் என்னை சூழ்ந்து கொண்டால் அந்த வேளையிலே நான் வேலாயுதா என்று கூப்பிடுவேன். அந்த வேளையிலே மாலான வள்ளி தெய்வ யானையுடன்